ஹலோ கேஸ் வணக்கம். நான் உங்கள் புனேஷ். வெல்கம் டு அவர் பேக் சேனல். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்தில் தாங்க இருக்கோம். அதாவது நிலம்னா பார்த்தீங்கன்னா கொல்லைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா கொல்லைன்னு சொல்லுவோம். அதே சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொல்லைன்னு சொல்லுவோம். சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கொல்லின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா கிராமம் தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இந்த மாதிரி கொல்லைன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது மலை அந்த ஊரில் தாங்க. ஜவ்வாது மலையே பார்த்தீங்கன்னா எல்லாம் கொல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இது வரைக்கும் நான் வாட்ச் பண்ண வரைக்கும் சிட்டி சைட்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லிங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கொல்லை, சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா கொல்லிங்க. ஸோ ஓகே, நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நம்ம வாழை தோப்புக்குள்ளே தாங்க இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழை தோப்பு தான். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கொல்லியில் என்னென்ன இருக்குது, அதாவது என்னென்ன பயிர் வச்சுருக்கோம், என்னென்ன செடிலாம் இருக்குது எல்லாமே காமிக்க போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா பிடிக்குங்க. எல்லாம் இயற்கை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழைத்தோப்பு தாங்க. இங்கே ஒரு தோப்பு, அது மேலே ஒரு தோப்பு, மொத்தம் 4 தோப்பு இருக்குது. நான் உங்களுக்கு 4 தோப்புமே உள்ளே போய் காமிக்கிறேங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த தோப்பெல்லாம் வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2 இயர் கிட்ட ஆயிடுச்சுங்க. 2 இயரு 1 இயரு ஒரு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1 வருஷம் முடிஞ்சிச்சு. 2வது வருஷம் பாதியில் போயிட்டுருக்குங்க. வாழையெல்லாம் கொலையெல்லாம் போட்டு வச்சு எல்லாம் வெட்டிகிட்ருக்காங்க. பாதி வெட்டிட்டாங்க, இன்னும் பாதிலாம் கொலை அப்படியே இருக்குங்க. இப்போ தான் புதுசாக எல்லாம், அதாவது இந்த குருத்தெல்லாம் வருது இல்லைங்க, அதெல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ தான் புதுசாக வாழை வச்சுருக்காங்க. வாழை பழசு தாங்க. நான் ஏதோ வாழை கொளறேன். ஸோ ஓகேங்க, வாழை எல்லாம் பழசு தான். காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி வெட்டிட்டாங்க. பாதி வெட்டிட்டு இன்னும் பாதி இருக்குங்க. இனிமேல் தான் அப்படியே கொலை போட்டுகிட்டே இருக்கும். மேலே பார்த்தா தெரியுங்க. இதோ எல்லாம் பார்த்தோன்னே தெரியுது. இன்னும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இயற்கை தாங்க. எது ஒரு மருந்தும் போடுறதில்ல. மருந்துன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் தான் போடுவோம். அதுதாங்க மருந்து. நாங்கள் வாழைக்கு வைக்கிறது ஃபஸ்ட்டு வாழைக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுதாங்க மருந்து. வாழைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா வாழைக்கு காற்று பண்ணி அந்த குழியை தோணும் இல்லைங்க, அந்த குழியில் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம்லாம் வைக்கும். ஓகேங்க, இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் மேலே இருக்குங்க, மேலே ஒரு தோப்பு இருக்குங்க. ஸோ வாங்க அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் கைஸ். இப்போ அடுத்த தோப்புக்கு வந்தாச்சுங்க. இவ்வளோ நேரம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த தாரில் கீழே பார்த்துருந்தோம். இது வரப்புங்க, வரப்பு. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தார் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இது ஒரு தாருங்க. ஆக்சுவலி ஒரு தாரில் பார்த்தீங்கன்னா எத்தனை வாழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 இருக்குங்க. 70 இருக்கும். ஓகேங்க, இதில் பார்த்தீங்கன்னா 70, அந்த தாரில் எத்தனை பார்த்தீங்கன்னா 75 இருக்குங்க. ஸோ ஓகே, அடுத்துல போய் காமிக்கிறேன் கைஸ். இது ஒரு தோப்புங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளோ இருக்காது. அந்த தோப்பில் இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. இதில் எத்தனை குழி இருக்குது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 45 இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ வைக்கல, அதனால் கொஞ்சம் சரியில்லைங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த 2 தாரும் சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் சரியில்லை, அது கீழே கற்று கொஞ்சம் சரியில்லைங்க. ஸோ ஓகேங்க, அங்கே பீன்ஸ் செடிலாம் போட்டிருக்காங்க. அங்கே போய் நான் வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேங்க. ஸோ இங்கே பாருங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடியோடு இல்லைங்க, அதுதாங்க. பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்களா, இது ஒரு லைனு, எல்லாம் லைனாக வைக்குவாங்க. எல்லாம் இந்த கிராமத்தெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறது எப்படி எல்லாம் கண்டிப்பாக தெரியும். நீங்கள் பாருங்களா, எல்லாம் அப்படியே லைனாக வச்சுருப்போம். எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்கு பாருங்களா, பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குங்க. உண்மையிலே பார்க்கறதே செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அதோ தெரியுங்க, இங்கே பாருங்களா, இந்த சேரிலாம் எது கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருவிலாம் வருங்க, குருவி மயிலெலாம் வரும். அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் வரக்கூடாது. மயிலெலாம் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா இதெல்லாம் கொத்தி வச்சிடும். மயில் குருவிலாம் வந்துச்சுன்னா கொத்தி வச்சிடும் இல்லைங்க, இலை பூலாம் கொத்தி வச்சிடும். அதனால் இந்த சேரிலாம் கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதிலே வாழையெல்லாம் வச்சுருக்காங்க. வாழை இந்த ஃபுல்லாக இருக்குது, வாழையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இதிலே சேர்த்து வச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தாங்க இருக்கும். 6 மாதம் ஒரு 5 மாதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்துருவோம். ஆக்சுவலி இதுக்கு என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையல் பாருங்களா, இந்த கதையல் மாதிரி எல்லாம் போட்டிருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கதையல் இந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். கதையல் நட்டு தான் இதெல்லாம் வைக்க முடியும். இது பார்த்திங்கன்னா மேலே ஒரு கம்பி,
சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தெரியுங்க, கீழே ஒரு கயிறு இருக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சா தான் மேலெல்லாம் கரெக்டாக மேலே வந்து லைன் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா, இந்த பாருங்க, இந்த கொடியெலாம் பார்த்தீங்கன்னா இதை வருது இல்லைங்க, கீழேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்து இங்கே இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுதாங்க. இங்கே வந்து இந்த கொடியெலாம் இதில் முறுக்கிட்டு அப்புறம் மேலே வருதுங்க. மேலே வந்துட்டு இதை பாருங்களா, இது நல்லா பாருங்கள், இந்த கொடி பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிடுவோம். இப்படி சுற்றி விட்டால் தான் நல்லா மருந்தெல்லாம் அடிச்சாங்கன்னா அப்புறம் காய் வருங்க. நான் இயற்கைன்னு சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுக்கு மருந்து அடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூச்சிலாம் வரும் இல்லைங்க, பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு. வண்டுலாம் வந்து அந்த இலையெல்லாம் சாப்பிட்ரும், இலை பூலாம் சாப்பிட்டு போயிடும், அதனால் மருந்து அடிக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ விஷத்தன்மையெல்லாம் இருக்காது மருந்து. இந்த செடி நல்லா வர மாதிரி அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஓகேங்க, நான் அந்த பக்கம் போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஃபுல்லாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்குது, அதை காமிக்கிறவாங்க. இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இது எதுக்கு எப்படி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூ வச்சு காய் வச்சிச்சுன்னு வச்சிங்களா, காய் வச்சிச்சுன்னா இதெல்லாம் அறுத்துன்னு போய் சந்தையில் போடும் இல்லைங்க, அந்த மாதிரி தாங்க பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் பண்ண போதில்லை. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே சில பேர் வாங்கிக்குவாங்க. இந்த சீசன்லாம் யாரும் ஊரில் வாங்க மாட்டாங்க, ஏன்னா எல்லாருமே அந்த மாதிரி போடுவாங்க. பீன்ஸு, அவரை, தக்காளி எல்லாமே போடுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த சீசன் நம்ம ஊரில் யாரும் வாங்க மாட்டாங்க. அதாவது சிட்டியில் போய் நம்ம போட்டுருவோம், அவங்க எல்லாம் கடையில் போட்டோம்னா அங்கே எல்லாம் வாங்கிக்குவாங்க. அதாங்க நம்ம சிட்டியிலேருந்து நம்ம கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே சிட்டிக்கு போட்டுருவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ சேரியெல்லாம் கட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதாங்க குருவிலாம் வரும், மயிலாம் வரும், அதனால் அப்பயும் வரும், அதனால் கொஞ்சம் குறையுங்க, அதனால் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலா மரத்தடியில் தாங்க வந்துட்டோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது நம்ம பலா மரம் தான். இங்கே பாருங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களா, உண்மையாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் சின்ன சின்னதாக வந்துட்டுருக்கு, அதாவது பால் விட்ருக்குங்க, சின்ன சின்ன காயாக வந்துட்டுருக்கு. இப்போ தான் மரம்லாம் பார்த்தீங்கன்னா காய் டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பரவாயில்ல, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்னொரு மரம் காமிக்கிறேன், அது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காய் மட்டும் அள்ளிவிட்டுருக்குங்க, அது ஃபஸ்ட்டு வந்த காய்ன்னு நினைக்கிறேங்க, அது பழுத்து அள்ளிவிச்சு. பார்க்கறதே செம்மையாக இருக்குது பாருங்களா. வா, இங்கே பாருங்களா எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மரங்க, இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்துச்சு, இது சாக போகுதுன்னு நினைக்கிறேங்க, சின்னதாக இருக்குது. மரமே பார்த்தீங்கன்னா சொத்தை வந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தெரியும்னு நினைக்கிறேன், இது என்னான்னு தெரியலைங்க, அது அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று காமிக்கிறேங்க உங்களுக்கு, இங்கே பாருங்களா, இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்களா, நம்ம நாய் தாங்க இது. இந்த நாய் பேர் என்னான்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, இது என்ன பேருன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. சரி ஓகே, நானே சொல்லிடுறேன். இது பேர் பார்த்தோன்னா கருப்பிங்க, கருப்பேன் ஆம்பளை நாய்ங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொச்சப்படன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்களா, தலையை நிமித்தி பார்த்தா கூட ஒன்றுமே தெரியாத மாரியே நடிக்கிறேன் பாருங்களா. அங்கே பாருங்களா, இது எதுக்காக வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பின்னாடி போய் தான் அப்படியே பீன்ஸுங்க முன்னாடி காமிச்சிருப்பேன், அதெல்லாம் இருக்குங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா குரங்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா இதை கட்டி வச்சுருக்கோம். இது நைட்டில் பார்த்தீங்கன்னா அவுத்து விட்ருவோங்க, நைட்டில் அவுத்து விட்ருவோம், பகல் டைமில் கட்டி விட்ருவோம். சாயங்காலம் எவ்வளோ நேரத்துக்கு அவுத்து விடணும்னு பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு அவுத்து விட்ருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பகலில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு அந்த மாதிரி 8 o'clockலாம் வந்து கட்டுருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் குரங்கு வந்துடுங்க, வந்து இதெல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது. அதனால தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேர் பார்த்தீங்கன்னா கருப்பிங்க. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீன் இல்லை எதுக்கிட்ட, சும்மா பார்க்குறது தான் பயங்கரமாக இருக்கும், ஒன்றும் இல்லை. ஓகேங்க, நான் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு போய் கண்டினியூ பண்ணிக்கிறேன். பலாமரம் இன்னொரு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நெற்பயிரெலாம் வச்சுருக்கோம், நெல் பயிரெலாம், அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் இருங்க. இங்கே பாருங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நெற்பயிர் தாங்க, நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. நெற்பயிரெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மேலெல்லாம் இருக்குங்க. அது ஒரு மரம் தெரியுது இல்லைங்க பெருசாக, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இது தெரியுது இல்லைங்க கைஸ், தெரியும் நினைக்கிறேன். அது ஊரில் இருக்குங்க, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா இதோ தெரியுங்க, இது ஃபுல்லாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மரம் மறைச்சிருக்கு, நாவ மரம்.
நாமரம்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெட்டிட்டேங்க. வெட்டிட்டு மறுபடியும் புதுசாக துளுத்து வர மாதிரி இருக்குது. அது தெரியும், நீங்கள் சந்தில் தெரியும், அது ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. அதுவும் நம்மளுக்கு தாங்க கீழே இருக்குது. சரி ஓகேங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். இவங்களா எவ்வளோ பயங்கரமாக இருப்பாங்களா, இன்னும் பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி ஓகேங்க, நான் உங்களுக்கு இன்னும் பயங்கரமாக காமிக்கிறேன் வீடியோவில் பயங்கரமாக எடுத்து. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களா. இந்த மரம் பார்த்தீங்கன்னா காஞ்சிடுச்சுங்க. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா எதுவும் என்ன மரம்னு தெரில, காஞ்சிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் சூப்பராக இருக்குங்க. பாருங்களா உண்மையாக அழகாக இருக்குங்க. மாடு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜூம் பண்ணிக்காம போயிருங்களா, அதை தெரியும் நினைக்கிறேன். அந்த மரத்தடியில் தெரியும், அது தெரியுதுங்களாங்க. அதுவும் அந்த மரத்தடியில் சூப்பராக தெரியும். இங்கே ஒரு மாடு பார்த்தோன்னா அந்த சைடு ஒரு மாடு இருக்குங்க, ஒயிட் கலரில் இருக்கும். சரி ஓகேங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உனக்கு காமிக்காமல் விட்டுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அது தெரியுது இல்லைங்க, இதுதாங்க நம்ம மிஷின். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலெலாம் பார்த்தீங்கன்னா பீன் செடியெலாம் நட்டு வந்தது இல்லைங்க, அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அது மேலே அப்படியே அந்த பைப் வழியே போயிடும். அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு தண்ணி காட்டுற மாதிரிங்க. அது கிணறு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கத்தில் கீழே தான் இருக்குது. நாங்கள் போய் எடுக்கிறேன் இருங்களா. கிணறு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க. இது எவ்வளோ ஆழம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இருக்குங்க, அவ்வளோதான். அதிகமாகலாம் இல்லை, கரெக்டாக ஒரு 5 அடி இருக்கும். ஆக்சுவலி மேலே பார்த்தீங்கன்னா மிஷின் இருக்குது, தண்ணி விடுறது மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி இருக்கும், அவ்வளோதாங்க. சரி ஓகேங்க, இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுவே ரொம்ப நேரம் வீடியோ போயிடுச்சுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வீடியோலாம் அதிக நேரம் போட்டால் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, எடுத்துருங்க அதே பார்த்து. சரி ஓகேங்க, இதோட வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லிவிடுங்க. சரி ஓகேங்க, இதோட வீடியோ கட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, பாய்ங்க.